சாப்பிட்ட பின் ஓதும் துஆ. ஹதரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள். நூல் திர்மிதி. துஆ. அல்ஹம்துலில்லாஹில்லதீ அத்அமனா وسقانا وجعلنا مسلمين. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا مسلمين. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا مسلمين. பொருள்: எங்களுக்கு உணவளித்து நீர் பருகச் செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹுக்கே புகழனைத்தும்.